மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय राधा माधव कुंज बिहारी. हरे कृष्ण माताजी प्रभुजी. माताजी स्क्रीन தெரியுதுங்களா? மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி, தெரியுது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் டுடே செஷன். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ரீமத் பாகவதம் முதல் கேண்டோ 9வது அத்தியாயத்தில் 25வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம் இல்லையா? இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगकन ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. वञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्ण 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 हरे हरे ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாரும் அன்மியூட் பண்ணிட்டு ஒரு முறை ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. இப்போ எல்லாரும் மியூட்ல இருந்துங்க. ஓகே, நம்ம 25வது ஸ்லோகம் பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சுத கோசாமி வந்து பேசுறாரு. ஓகேவா? சுத கோசாமி யாருக்கிட்ட பேசுறாரு பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜா கிட்ட வந்து பேசுறாரு. இந்த அத்தியாயம் யாரை பத்தி பேசுதுன்னு பாத்தீங்கன்னா 12 மகாஜனங்களால ஒருத்தரான பீஷ்ம பிதாமகாவை பத்தி பேசுறாங்க. ஓகேவா? ஸோ சுத உவாச்ச யுதிஷ்ரஸ்தத் ஆக்கர்ணிய சயானம் சார பஞ்சரே அப்ருச்சத் விதிதான் தர்மான் ரிஷினாம் ச அனுஸ்ருண்வதம். இப்போ நம்ம எல்லாரும் திருப்பி சொல்லலாம். சுத உவாச்ச யுதிஷ்ரஸ்தத் ஆக்கர்ணிய சயனம் சர பஞ்சரே
சயானம் சரபஞ்சரே. இந்த 2 வரிக்கு என்ன அர்த்தம்னா, சுத கோஸ்வாமி வந்து என்ன சொல்றாருன்னா, யுதிஷ்டர் வந்து பாத்தீங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும் அவர் அரசர். பாண்டவர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா, இந்த குருஷேத்திர போர்ல இவங்க தான் வெற்றி அடைறாங்க. அதனால அந்த தர்மத்துக்கு தலைவனான யுதிஷ்ட மகாராஜான அரசனை ஆக்கணும்னு கிருஷ்ணருடைய விருப்பம். அது வந்து நடக்குது. ஓகேவா? இவர் வந்து யார்கிட்ட இருந்து கேட்கிறாரு? அம்பு படுக்கையில படுத்திருந்த சார பஞ்சரனே, சயனம்னா படுத்துட்டு இருக்குது இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சயனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சயனம் சார பஞ்சரை, இதாவது அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கிறவர்கிட்ட இருந்து கேக்குறாரு. ஓகேவா? என்ன கேக்குறாரு? அப்ரிச்சித் விவிதான் தர்மான். சொல்லுங்க. அப்ரிச்சித் விவிதான் தர்மான். எதை பத்தி கேக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, தர்மங்கள் என்னென்ன தர்மம் இருக்கு? வர்ண தர்மம் இருக்கு, ஆசிரம தர்மம் இருக்கு, ஸ்ரீ தர்மம் இருக்கு, ராஜ தர்மம் இருக்கு. எல்லா தர்மத்தையும் பத்தி இவர் கேள்வி கேட்கிறாரு. அவர் வந்து சொல்றாரு, ரிஷினாம் ச அனுஸ் விருந்தாம். ரிஷீனாம் அவங்க வந்து யாரெல்லாம் கேக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பீஷ்ம யுதிஷ்டர் பாண்டவர்கள் மாத்திரம் கேக்குறாங்கன்னா இல்ல, அங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ரிஷிகள் இருக்காங்க, கிரேட் சேஜஸ், ரிஷினாம் அவங்களும் அங்க இருக்காங்க. ஓகே, அப்பன்னா பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கேள்வி வரும், என்னடா பீஷ்ம பிதாமகா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண மனித வாழ்க்கை வாழ்னாரு, அவர் சொல்லக்கூடிய தர்மத்தை கேட்கறதுக்கோசம் பாத்தீங்கன்னா யார் யார் வந்தாங்க? பெரிய பெரிய ரிஷிகள், அதாவது ஈவன் வியாசதேவர் கூட வந்திருந்தார் அந்த இடத்த, அந்த அரசவையில. ஸோ ரிஷிகளை காட்டிலும் உயர்ந்தவர் தான் நம்மளுடைய பீஷ்ம பிதாமகா. அவருடைய பெருமைகளை வந்து இந்த உலகுக்கு தெரிவிக்கிறதுக்கோசம் கிருஷ்ணர் இதை வந்து பண்றாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பக்தர்களுடைய நம்ம கிருஷ்ணரை பக்த வக்ஷலான்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த பக்த வக்ஷலனுக்கு வந்து அந்த வேர்டை வந்து நம்ம சப்ஸ்டான்ஷியேட் பண்ணணும்னு, யுதிஷ்டர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூட இருந்துட்டு, அவங்க கூட இருக்கும்போது எவ்வளவு அக்ஷகோணி இருந்துச்சு பாண்டவர்கள் கூட? 7 மாதாஜி. 7 அக்ஷகோணி இருந்துச்சு. கௌரவர்களோட 11 மாதாஜி. 11 அக்ஷகோணி இருந்தாலும் வெற்றி வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்களுக்கு கொடுத்தாங்க. அங்க பொருளோ படைபலமோ எதுவுமே முக்கியம் இல்லை. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ தத்திர பார்த்தோ தனுர்தரா, இல்ல எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காங்களோ அங்க வந்து வெற்றி நிச்சயம். பக்த வக்ஷலன்றதை காமிக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் அவங்களுக்கு ஃபேவர் பண்ணாரு, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மா அவர் வந்து பாத்தீங்கன்னா உலக அவர் எடுத்த சபதத்தினால அவர் கௌரவர்கள் பக்கம் இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் ஒரு சிறந்த பக்தன், மகாஜன். அதனால அவர் என்ன பண்ணார்? அவருடைய ஆசையை வந்து நிறைவேற்றுறார். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா ஒரு வரம் கொடுத்திருக்கார், இச்சா மிருத்யு இல்லையா? அவர் அப்பா பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா சாந்தானு, கங்காதேவிக்கு பிறந்தவர் தான் இவர் பீஷ்ம பிதாமகா. ஸோ அவருக்கு இச்சா மிருத்யு இருக்கு. எப்ப நினைக்கிறாரோ தன்னுடைய உயிரை விடக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு இல்லையா? ஸோ அதனால அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? உத்தராயணம் புண்ணிய காலத்துக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா? ஸோ அந்த சமயத்துல அவர் அம்பு படுக்கையில படுத்துட்டு இருந்தாரு. இப்போ டிரான்ஸ்லேஷன் யாராவது ஒருத்தவங்க படிங்க. தமிழ்ல யார் வச்சுட்டு சூத இருக்கீங்க? கோஸ்வாமி கூறினார். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சூத கோஸ்வாமி கூறினார், மனதை உருக்கும் குரலில் பீஷ்ம தேவர் பேசியதை கேட்ட யுதிஷ்ட மகாராஜன் எல்லா சிறந்த ரிஷிகளின் முன்னிலையிலும் பல்வேறு மத கடமைகளின் முக்கிய கொள்கைகளை பற்றி எல்லாம் அவரிடம் வினவினார். வேற ஒருத்தவங்க பர்பட் படிங்க. யார் கையில தமிழ்ல இருக்கோ அவங்க படிங்க. உருக்கமான, நான் படிக்கட்டுமா இல்ல? படிங்க, வேற யாரும் படிக்கல. உருக்கமான குரலில் பீஷ்ம தேவர் பேசியதை கேட்ட யுதிஷ்ட மகாராஜன் அவர் சீக்கிரமாக உயிரை விடப்போகிறார் என்பதை புரிந்து கொண்டார். மேலும் மத கொள்கைகளை பற்றி அவரிடம் தெரிந்து கொள்ளும்படி பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் யுதிஷ்ட மகாராஜனை ஊக்கப்படுத்தினார். பீஷ்ம தேவரை போன்ற பகவத் பக்தர்கள் ஒருவர் இகலோக மனிதனைப் போல் வாழ்வதாக காணப்பட்டாலும் அவர்கள் பல பெரும் முனிவர்களையும் வியாச தேவரையும் விட மிக உயர்ந்தவர்கள் என்பதை சுட்டிக்காட்டவே பல பெரும் முனிவர்கள் முன்னிலையில் பீஷ்ம தேவரிடம் கேள்வி கேட்கும்படி கிருஷ்ணர் யுதிஷ்ட மகாராஜனை ஊக்குவித்தார். மற்றொரு கருத்து என்னவெனில், பீஷ்ம தேவர் அச்சமயத்தில் அம்புகளாலான மரணப்படுக்கையில் படுத்திருந்ததோடு அல்லாமல் அந்நிலையில் பெரும் துன்பத்திற்கு ஆளாகி இருந்தார். அச்சமயத்தில் யாரும் அவரிடம் கேள்விகள் கேட்டிருக்க கூடாது.
ஆனால் தூய பக்தர்கள் அவர்களுடைய ஆன்ம ஞானத்தின் பலத்தினால் பலத்தினால் உடலாலும் மனதாலும் எப்பொழுதும் நல்ல நிலையிலேயே இருக்கின்றனர் என்பதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நிரூபிக்க விரும்பினார். எனவே பகவானின் பக்தர் ஒருவர் எல்லா சூழ்நிலையிலும் சரியான வாழ்வு முறையை பற்றி பேசும் உடையவராகவே இருக்கிறார். அங்கு கூடியிருந்தவர்கள் பீஷ்ம தேவரை விட சிறந்த பண்டிதர்களாக காணப்பட்ட போதிலும் அவர்களிடம் கேட்பதை விட பீஷ்ம தேவரிடமே தனது பிரச்சனைக்குரிய கேள்விகளை கேட்டுவிட வேண்டும் என்று யுதிஷ்டர் விரும்பினார். பக்தர்களின் பெருமைகளை நிலைநாட்டுபவரும் சிறந்த சக்கராயுதத்தை கையில் ஏந்திருப்பவருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே இவை அனைத்திற்கும் காரணமாவார். மகன் தன்னை விட அதிக புகழ்பெற்றவன் ஆக வேண்டும் என்பதை காண தந்தை விரும்புகிறார். பகவானை நேரடியாக வழிபடுவதை விட அவரது பக்தர்கள் வழிபடுவது அதிக நன்மையை அளிக்கக்கூடியதாகும் என்று பகவான் மிகவும் அழுத்தமாக கூறினார். தேங்க்யூ. சோ இங்க வந்து சுத்தகோசாமி வந்து சொல்றார் பீஷ்மதேவர் கிட்ட வந்து என்னென்ன கேக்குறாருன்னு சொல்லிட்டு இல்லையா. சோ இப்ப பீஷ்ம பிதாமகா வந்து பேசக்கூடிய துணியை வச்சுட்டு யுதிஷ்டருக்கு என்ன தெரிஞ்சிச்சு, அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து இறக்க போறாருன்றத தெரிஞ்சிச்சு. அதனால என்னென்ன தர்ம மத கொள்கைகள் இருக்கோ அவர்கிட்ட இருந்து கேட்டுக்கணும். ஏன்னா அவர் தான் சீனியர் பர்சன். வியாசதேவ நம்ம கேட்கலாம், என்னடா வியாசதேவர் இருந்தாரு அவர்கிட்ட வந்து இவர் அட்வைஸ் பண்ணிருக்கலாம்ல பீஷ்மாக்குன்னு. 2 பரம்பரைக்கு கீழே சின்னவர் வியாசதேவர். அதனால யூஸ்வலா என்ன பண்ணாங்க, சின்னவங்க வந்து பெரியவங்களுக்கு அட்வைஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா. அதனால வியாசதேவர் ஒதுங்கி இருப்பார். ஓகே. ஸோ இப்போ வந்து யுதிஷ்ட மகாராஜா வந்து கிருஷ்ணருடைய உந்துதலால தான் இந்த கேள்விகளை கேட்பார். யுதிஷ்டா வாஸ் இன்ஸ்பயர்ட் பை லார்ட் கிருஷ்ணா டு ஆஸ்க். ஸோ யுதிஷ்ட மகாராஜா தானா கேட்கல. அவருக்கு வந்து என்னடா தாத்தா அன்பு படிக்கல, வலியோட இருக்காரு, அவர்கிட்ட போய் எப்படி பேசுறதுன்னு அவருக்கு ஒரு மாதிரி மனசு. அவருக்கு அப்புறம் இன்னொரு ஒரு கில்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னாலதான் அந்த 18 நாள் போர்ல வந்து பாத்தீங்கன்னா 18 அக்ஷகோணிகள் படை ஹையஸ்ட் டெத் இங்கதான் நடந்துச்சு ஹிஸ்டரியிலே பாத்தீங்கன்னா. 18 மில்லியன் நினைக்கிறேன், அந்த நம்பர் கரெக்டா இருந்தா எனக்கு கரெக்டா கன்ஃபார்ம் தெரியல. 18 மில்லியன் 66 கோடி மாதாஜி. 66. ஓகே. நான் ஓகே. ஓகே பிரபு, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹையஸ்ட் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு வந்து அதிகமாகச்சு. அப்போ வந்து அவர் தன்மையிலே வந்து வருத்தப்படுத்திக்கிறார். அதாவது நான் ஒருத்தன் அரசன் ஆகணுன்றதுக்கோசம் இத்தனை பேரை கொண்டுட்டனேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் தானே ஆச்சுன்னு அப்படின்னு அவருக்கு ஒரு கில்ட். ஓகேவா. ஸோ அந்த கில்ட்னஸ் எல்லாம் போகிறதுக்கு அவருடைய செயலத்தை செவ்வனே செய்யறதுக்கோசம் கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, அவரை ஊக்குவிக்கிறார். நீ போயிட்டு பீஷ்ம பிதாமகா கிட்ட வந்து மத தர்மத்தை எல்லா தர்மத்தையும் கற்றுக்கோணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கேள்விகளை கேட்கிறார். இங்க கேள்விகள் கேட்கும் போது எல்லா ரிஷிகளும் இருக்காங்க. ஸோ அதுல இருந்து என்ன தெரியுது, பீஷ்ம பிதாமகா சாதாரண மனிதன் அல்ல. பார்க்கறதுக்கு சாதாரண ஒரு மனிதன் மாதிரி இருக்கலாம், அதாவது கௌரவர்களுக்கு படையில அணியில இருக்கலாம். பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ரிஷிகளை காட்டிலும் உயர்ந்தவர். ஸோ பக்த வக்ஷலன், பக்தருடைய பெருமைகளை இங்க வந்து உயர்த்துறதுக்கோசம் கிருஷ்ணர் இந்த செயலை செய்யறாரு. ஓகேவா. ஸோ பீஷ்ம பிதாமகா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல அம்பு படுக்கையில இருக்கார். அப்படி இருக்கும்போது எவ்வளோ வலி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு அதாவது நம்ம சாதாரண ஒரு மாதிரி தரையில படுக்கணும்னாவே கொஞ்ச நேரத்துக்குலாம் கஷ்டமா இருக்குது இல்லையா. இவர் அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்காருன்னா எவ்வளோ வலி இருக்கும் இல்லையா. ஸோ அதனால அந்த வழியிலும் பார்த்தீங்கன்னா இது எதுக்கு இங்கே வந்து சொல்றாரு பிரபுபாதா பார்த்தீங்கன்னா, தூய பக்தர்கள் வந்து எப்பவுமே வந்து மனசுக்கு உடலுக்கு எந்த தொந்தரவு வந்தாலும் அவர் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரத்தையா இருப்பாங்க. ஸ்ட்ராங் அண்ட் கிளியர் மைண்ட் இருக்கும் அவங்களுக்கு கிருஷ்ண கான்சியஸ்ல. ஓகேவா. இதுதான் ஒரு தூய பக்தருடைய அறிகுறி. இங்க பாருங்க, டே அப்பா இப்படி அப்படின்னு ஒண்ணுமே கேட்கல அவர் இல்லையா. இங்க வலிக்குது அங்க வலிக்குது ஒண்ணுமே சொல்லல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டம் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், மனசு வருத்தப்படும், கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டோம், ஜபம் பண்ண மாட்டோம். அதெல்லாம் பண்ணாம இந்த உதாரணத்தை நம்ம மனசுல வச்சுக்கணும். எந்த வாழ்க்கைன்னு எடுத்துட்டு இது வந்து ஒரு துக்காலயம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கஷ்டங்கள் இருக்கும், எப்படி சந்தோஷம் வந்துச்சோ அதே மாதிரி துக்கமும் வரும். அதை எல்லாத்தையும் நம்ம சமமா எடுத்துக்கிட்டு அந்த சூழ்நிலையில கூட பக்தி பண்ணறதுக்கு நம்ம கத்துக்கணும். ஏன்னா இப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறோம்
என்னப்பா எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மரணம் தான் எக்ஸாம். என்னப்பா கொஷின் பேப்பர் என்ன, நம்ம வந்து நீ இறக்கும் சமயத்தில் கிருஷ்ணரை நினைக்கிறியா, அதுதான் கேள்வி. பதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை நினைக்கணும். இது எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? என்ன ஒன்று தெரியாது, நம்மளுடைய மரணம் எப்பன்னு தெரியாது. அதுக்கு தான் நமக்கு ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, குறைந்தபட்சம் 16 மாலைகளை வந்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதை பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விதி விதானங்களை பின்பற்றி வந்து நம்மளும் என்ன பண்ணுவோம், சரியான பக்தி மார்க்கத்தில் வழியில் இருக்கோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ இந்த மனசு பாவனை நம்ம இந்த இடத்துல வந்து பீஷ்ம பிதாமகா கிட்ட இருந்து கத்துக்கணும். ஓகேவா? ஏன்னா அதுதான் தூய பக்தர்கள் பண்ணது இல்லையா? அவங்க என்ன கஷ்டம் வந்தாலும் அதை வந்து என்ன பண்றாங்க, பக்தியில ஸ்திடமா இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அந்த வழியில கூட எல்லா தர்மத்தையும் சொல்லி கொடுக்குறாரு பீஷ்ம பிதாமகா. ஸ்ரீ தர்மம், ராஜ தர்மம், வர்ண தர்மம், ஆசிரம தர்மம் சொல்லிட்டு இருக்கிற எல்லா தர்மத்தையும் அவர் வந்து சொல்றாரு. ஓகேவா? ஸோ ஸோ அதனால என்ன பண்றாரு, அடுத்த வர தலைமுறைக்கு வந்து வரப்போற சங்கதியினரும் இருக்கக்கூடிய மக்களையே வந்து எப்படி பாதுகாக்கணுன்றத நீதியை சொல்லி கொடுக்குறார். இது எல்லாமே யாரால நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா இல்லையா? இதெல்லாம் அவருடைய ஏற்பாடுல தான் நடக்குது. ஓகேவா? ஸோ இது எதுக்கு பண்றாரு, பக்தர்களுடைய புகழ்களை வந்து உலகத்துக்கு காமிக்கிறதுக்கு பண்றாருன்றதை தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே வந்து என்னடா பார்த்தீங்கன்னா இங்க வந்து பெயர் புகழ் வந்து கிருஷ்ணர் எடுத்துக்கிறது இல்லை. யாருக்கு கொடுக்குறாரு, தன்னுடைய பக்தர்களுக்கு கொடுக்குறாரு. இந்த பக்கம் யுதிஷ்டருக்கு அர்ஜுனனுக்கு கொடுக்குறாங்க, இந்த பக்கம் பீஷ்ம பிதாமகா கொடுக்குறாரு. நான் தான் செஞ்சேன்ற மாதிரி எங்கேயுமே அவர் வந்து காமிக்கிறது இல்லையா? எப்படி ஒரு குழந்தை வந்து அம்மா குழந்தைய வந்து நல்ல பேர் புகழ் எழுந்துச்சுன்னா அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் இங்க வந்து கிருஷ்ணர் தன்னுடைய பக்தர்களை வந்து உயர்த்துறார். ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து என்ன சொல்றாரு, என்ன வழிபாடு பண்றதுலையும் பக்தர்களை வழிபாடு பண்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்றார். ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பீஷ்ம பிதாமகா மாத்திரம் தான் அப்படி இருந்தாரா, தன்னுடைய அம்பு படுக்கையில இருந்துட்டு பக்தியை பண்ணாரு, பக்திக்கு ரிலேட்டடான விஷயங்களை பேசினாருன்னா இல்ல. நம்ம பிரபுபாதா கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்றார். ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பீஷ்ம பிதாமகா மாத்திரம் தான் அப்படி இருந்தாரா, தன்னுடைய அம்பு படுக்கையில இருந்துட்டு பக்தியை பண்ணாரு, பக் ஸோ இங்க ஹரே கிருஷ்ணா. ஆம், 2 மினிட்ஸ். இந்த இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஆம், தன்னுடைய ஹரே கிருஷ்ணா, நான் என்ன பேசுறேன் மாதாஜி பிரபுஜி, இது இது சாட் தெரியுதா பிரபு? தெரியுது மாதாஜி. தெரியுது தெரியுது மாதாஜி, தெரியும் மாதாஜி. நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம், ஹரே கிருஷ்ணா? பீஷ்ம பிதா இங்க மாதாஜி. பிரபுபாதா கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி கஷ்டத்துல தான் இருந்தார். அவர் வந்து 10வது கேண்டோ 13வது அத்தியாயம் எடுக்கும்போது அவரும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உடம்பு நீங்க பார்க்கணும், தருவாயில் இருக்காரு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அப்ப கூட அவருடைய உடலு மனசுக்கு வலி இருந்தா கூட உடல்ல வலி இருந்தா கூட ரொம்ப கஷ்டப்பட்டார். அவரெல்லாம் சாப்பிட்றது வந்து ஒரு ஸ்பூன் பால் அப்படிதான் இருந்தார். ஓகேவா? அந்த சமயத்துல கூட அந்த ஸ்ரீமத் பாகவதத்துக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுத்தார். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி தூய பக்தர்கள் இப்படி நடந்திருக்காங்க. அவங்கள நம்ம கண்ணு முன்னாடி உதாரணம் வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வாழணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதை 8வது அத்தியாயத்துல என்ன சொல்றாரு, அந்த காலேச்ச ஸ்மரன் முக்தே கலேவரம் இல்லையா? நம்ம என்ன பண்ணணும், கடவுளை அன்னைக்கு வந்து நினைக்கணும், அந்த நிமிஷத்துக்கு நம்ம நினைக்கணும் இல்லையா? ஸோ இதுக்கு வந்து பீஷ்மா அண்ட் நம்ம பிரபுபாதா வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ கிருஷ்ணருடைய ஆசை என்ன, தன்னுடைய பக்தர்களை வந்து உயர்த்தி காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் இல்லையா? ஸோ சார பஞ்சரே, அதாவது கஷ்டத்துல இருந்த பக்தர்கள் வந்து கடவுளை நினைச்சாங்க, அதனால வந்து கடவுளுடைய லோகத்துக்கு போனாங்க, மறுபடியும் திரும்பி வரலன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நெருப்புல வந்து நம்ம இரும்பு கம்பி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும், அந்த தன்மையை எடுத்துக்கும் இல்லையா? இரும்போட தன்மைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கும். அது மாதிரி தூய பக்தர்கள் வந்து இந்த உலகத்துல வந்து இருந்தாலும் எந்த அந்த பௌதீக பிரச்சனைகளாலோ எதனாலும் அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த 3 விதமான துன்பங்கள் இருக்கு. ஆதி பௌதிக, ஆதி தெய்வீக, ஆதி ஆத்மீக, எல்லாருக்குமே இருக்கு. அதை வந்து பெருசா எல்லாம் எடுத்துக்காம அதெல்லாம் தனியா தள்ளி சைட்ல வச்சுட்டு பக்திக்கு முக்கியத்தை கொடுப்பாங்க. இந்த அதாவது அவங்க
எல்லாம் பரமாம்சர்கள் இல்லையா, தூய பக்தர்கள். எப்படி அந்த பாலை மாத்திரம் பிரிச்சு அந்த பறவை குடிக்குது இல்லையா, அன்னப்பறவை, சாத்தக்க பறவை எப்படி மழை நீரை நோக்கி இருக்குதோ, அவங்க எல்லாருக்கும் கிருஷ்ணரை நோக்கி தான் இருக்காங்க. அதை பார்த்து நம்மளும் நம்ம வாழ்க்கையில கிருஷ்ணரை நோக்கி இருக்கிறதுக்கு கத்துக்கலாம். ஓகேவா? அப்புறம் எப்பவுமே வந்து இந்த சூரியன் வெளிச்சம் எப்படி பிரகாசம் இருக்கு இல்லையா, அது மாதிரி அப்பாவை வந்து பாத்தீங்கன்னா பையனுடைய பெருமைகளை வந்து காமிக்கணுன்றதுக்கோசம் தான் சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா. அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து யுதிஷ்டருடைய பெருமைகளையும் சரி, பீஷ்ம பிதாமகவுடைய பெருமையும் வந்து இங்க காமிக்கிறார். ஸோ நம்ம என்ன இதுல இருந்து வாழ்க்கையில எடுத்துக்கணும், நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வீட்டுல எல்லாருக்குமே எல்லாமே ஃபேவரபிளா இருக்காது சூழ்நிலைகள் இல்லையா, மனசளவிலும் சரி உடல் அளவிலும் சரி. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம பார்க்கணும், தொலைநோக்கு பார்வைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த பார்வையை நம்ம பார்க்கணும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா பக்தி பண்றதுக்கு நம்மளால முடியும் இல்லையா, கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வைக்க முடியும். இதெல்லாம் வந்து அசாஸ்வத துக்காலம், இதெல்லாம் தற்காலிகமானது. இந்த உறவுகள் உடைமைகள் எல்லாமே அதை புரிஞ்சுக்கணும். மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்தை நிறுத்தத்துக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், உண்மையான ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். எனக்கு அந்த டிகிரி இருக்கு, இந்த டிகிரி இருக்கு, எனக்கு இவ்வளோ சொத்து இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம எந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம திரும்பி வரமாட்டோமோ, அதனால பக்தர் சங்கத்துல இருந்துட்டு நம்ம பக்தி பண்ணணும் இல்லைங்களா. ஸோ மனசுல அளவுக்கு திடமா இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். யார் மேல நம்பிக்கை வைக்கணும், பகவான் கிருஷ்ணர் முழு முதற் கடவுள். எப்படி ஒரு மரத்துக்கு நான் வந்து தண்ணி ஊத்துனா அதை எல்லா கிளைகளுக்கும் இலைகளுக்கு போது, என் வயிற்றுக்கு சாப்பாடு போட்ட என்னுடைய உடல் ஃபுல்லா வந்து சக்தி வருது. அது மாதிரி கிருஷ்ணரை பரம கிருஷ்ண பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்புறம் அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம கூட இருக்க எல்லா பக்தர்களுக்கும் வந்து நம்ம மரியாதை செலுத்தணும். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ பக்தர்களை வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து மேலோங்கி வைக்கிறார். அது மாதிரி கிருஷ்ணர் நமக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கார், வாப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரிஷிகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு மத்தியில பீஷ்ம பிதாமகாவை வந்து உயர்த்தி நிற்கிறார் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மளும் வந்து எல்லாரையும் மதிக்கணும், எல்லார்கிட்டையும் வந்து நம்ம பண்போட அன்போட நடந்துக்கணும். நம்ம வந்து பக்தியில வந்து ஸ்ரத்தையா முன்னேறணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம எடுத்துக்க வேண்டிய டேக் ஹோம் மெசேஜ். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ் பிரபுஜிஸ். புரிஞ்சிச்சிங்களா? புரிஞ்சிச்சிங்களா? ஓகே, நம்ம இங்க நிறுத்திக்கலாம் மாதாஜிஸ் பிரபுஜிஸ். ஓகே. வாஞ்சா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिंधु भयेवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. आचार्य रविदास ठाकुर की जय. जय गुरु श्रील प्रभुपाद की जय श्रीमद् भागवतम की जय. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna.